வணக்கம். சற்று முன்னிட முக்கிய தகவல். தமிழகத்தில் இன்று நாளை மறுநாள் எந்தெந்த மாவட்டங்களில் இடி மின்னக்கூடிய கனமழை பெய்யக்கூடும், எந்தெந்த மாவட்டங்களுக்கு காற்றழுத்த தாழ்வு பகுதி அறிவிக்கப்பட்டாங்க, எல்லாமே இப்போ பிரீஃபாக பார்த்தாலும் மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உங்களுக்கு மழை பற்றி முக்கியமான விவரங்கள் துல்லியமாக உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலில் கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தை நோக்கி நகரும் காற்றழுத்த தாழ்வு பகுதி மழை எச்சரிக்கை. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழகத்தை நோக்கி நகருவதால் கடலோர மாவட்டங்களில் 3 நாட்களுக்கு மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. சென்னை வானிலை ஆய்வு மையம் இயக்குனர் தற்போது புதிய அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். நேற்று மாலை தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நேற்று மாலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று வட தமிழக கடலோர பகுதியில் இருந்து சுமார் 300 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. இது அடுத்த 36 மணி நேரத்தில் தமிழக கடற்கரையை நோக்கி நகரக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் வரும் மார்ச் மாதம் 6ஆம் தேதியான இன்று தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், புதுக்கோட்டை மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் ஆகிய பகுதியில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. வரும் 7ஆம் தேதி மார்ச் மாதம் 7ஆம் தேதி நாளை மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், புதுக்கோட்டை, திருச்சி மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் ஒரு சில இடங்கள் கன முதல் மிக கனமழையும், அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, ராமநாதபுரம், தூத்துக்குடி, சிவகங்கை, செங்கல்பட்டு மாவட்டங்கள் ஒரு சில இடங்கள் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. அடுத்த 8ஆம் தேதி மார்ச் மாதம் 8ஆம் தேதி தமிழகத்தில் புதுச்சேரி, காரைக்கால் ஆகிய பகுதியில் ஒரு சில இடங்கள் இடியுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கோவை, நீலகிரி, திண்டுக்கல், தேனி, தென்காசி, திருப்பூர் மாவட்டங்கள் ஒரு சில இடங்கள் கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளது என கூறப்பட்டுள்ளது. தலைநகர் சென்னையில் அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே போன்று நாளை மார்ச் மாதம் 7ஆம் தேதி மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனையொட்டியுள்ள தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் வட தமிழக மற்றும் தெற்கு ஆந்திரா கடலோர பகுதியில் மணிக்கு 35 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசக்கூடும். மீனவர்கள் இப்பகுதிக்கு செல்ல வேண்டாம் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு மழையின் தாக்கம் பொறுத்து சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறப்பட்டு வருகின்றது. நன்றி, வணக்கம்.